நீங்க யாராவது கன்னியாகுமரி இல்ல நாகர்கோவில் சைட் போறீங்கன்னா இந்த ஸ்பாட்டை கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒன் ஆஃப் த ஹெவன் ஸ்பாட்டுங்க. இது எங்க இருக்குன்னு தானே கேக்குறீங்க, வாங்க நான் சொல்றேன். ஹலோ பிபிஎஃப். வாவ் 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 கைஸ், சொர்க்கம்னு ஒன்று சொல்லுவாங்களே, அது எங்க இருக்குன்னா இங்க நாகர்கோவில் இருக்குங்க. அப்படியே பாருங்க. நான் நிறைய பீச் போயிருக்கேங்க, லைக் பாண்டிச்சேரி, சென்னை, ஆந்திரா. அங்கெல்லாம் எனக்கு பெருசா எக்ஸைட்மெண்ட்டே ஆனது இல்லைங்க. டு பி ஹானஸ்ட், இந்த பீச் வரப்போ ஒரு மாதிரி நான் நார்மல் மைண்ட் செட்ல தான் வந்தேன். இங்க வந்த ஒரு சில ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல என்னோட மூட ஃபுல்லா மாத்திருச்சுங்க. அந்த அளவுக்கு நான் என்ஜாய் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த சைட் வந்தீங்கன்னா ஒரு டைமாவது விசிட் பண்ணி பாருங்க, வர்த்தா இருக்குங்க. இந்த பீச் எங்க லொகேட் ஆயிருக்குன்னா நாகர்கோயில்ல சின்ன வலை அப்படின்ற பிளேஸ் தான் லொகேட் ஆயிருக்குங்க.